உங்கள் திருமங்கலம் டார்லிங் ஜேம்ஸின் 4ஆம் ஆண்டு துவக்க விழா சிறப்பு விற்பனை கொண்டாட்டம் 19/7/2026 துவக்க விழாவை முன்னிட்டு அன்று ஒரு நாள் மட்டும் 25,000 ரூபாய்க்கு மேல் பொருட்கள் வாங்கும் அனைவருக்கும் தங்க நாணயம் இலவசம். துவக்க விழா தினத்தை முன்னிட்டு 60% வரை தள்ளுபடி. எந்த வாஷிங் மெஷின் வாங்கினாலும் ரூபாய் 5,500 மதிப்புள்ள டவர் ஃபேனை வெறும் 799 ரூபாய்க்கு மட்டுமே பெற்றுச் செல்லுங்கள். நிபந்தனைகளுக்கு உட்பட்டது.